உணவு பழக்கங்கள்ல மட்டும் தான் இந்த பிரச்சனை வருதுன்னு சொல்றீங்க. அப்ப அந்த மாரி உணவுகள் எடுத்துக்கவே கூடாதா? இல்ல இந்த டைமிங்க்கு இது சாப்பிடலாம் அப்படின்னு எதா இருக்கா? இப்போ வந்து நீங்க வந்து ஈஸியா டைஜஸ்ட் ஆகாத உணவு சப்போஸ் ஒரு நான் வெஜிடேரியன் வந்து ஹெவியா சாப்பிட்டீங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு ஒரு பைனாப்பிள் ஜூஸ் குடிக்கலாம். அதன் மூலமா அந்த செரிமான பிரச்சனை வராம தடுக்கும். இல்லாட்டி சூடா தண்ணி குடிக்கலாம். இப்போ வந்து பரோட்டா நம்ம சாப்பிட்டுட்டோம். அது கழிச்சு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஒரு சூடா தண்ணி குடிக்கலாம். அதான் ஈஸியா டைஜஸ்ட் ஆகலன்னா, இந்த சூடா தண்ணி குடிக்கிறது, இல்ல பைனாப்பிள் ஜூஸு, ஜீரக தண்ணி, ஓம வாட்டர் இந்த மாரி ஏதோ ஒரு விஷயத்த வந்து நம்ம சாப்பிட்டு அந்த டைஜஷன வந்து நம்ம ப்ராசஸ்க்கு கொண்டு வர முடியும். ஓகே.